இந்த மழையிலேருந்து என்னை காப்பாற்ற இந்த குடம் இருக்கு. உங்க வீட்டு மேல வர மழை தண்ணியை சேவ் பண்ண ஒரு வழி இருக்கு தெரியுமா? 36 மணி நேரத்துல மழை வரஞ்சோனே ஏன் வரல? மழை வந்திருக்கணும், ஆனா சைக்ளோன் ஸ்லிப் ஆகி ராமநாதபுரம், ராமேஸ்வரம், மண்டபம் வழியா ஸ்ரீலங்கா போயிடுச்சு. மழை வந்த உடனே டேம் ஃபுல், ரிசர்வாயர் ஃபுல்னு நியூஸ் கேக்குறீங்களா? ஆனா டெய்லி உங்க வீட்டுல ஒரு மினி டேம் ஃபுல் ஆகுது. அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா? அதை ஸ்டோர் பண்ண டேங்க் இல்லைன்னா வாட்டர் ஃபுல்லா வேஸ்ட் ஆயிரும். சொல்யூஷன் சிம்பிள் தான். ரூஃப்ல ரெயின் வாட்டர் அவுட்லெட்டை கனெக்ட் பண்ணிக்கோங்க. தண்ணினால ஆட்சிய மாறிக்கிட்டு இருக்கு. தண்ணிய கேவலமா பேசிக்கிட்டா இருக்க நீ. செண்பா டேங்கை வச்சுக்கோங்க. லீக் ஃப்ரீ, ஸ்ட்ராங் அண்ட் ரஸ்ட் இல்ல. மழை சீசன்ல செண்பா வாட்டர் டேங்கை யூஸ் பண்ணா வாட்டர் சேவ் ஆகும். யூசேஜ்க்கு பேக்கப்பும் கிடைக்கும். வாட்டர் பில்ஸும் கம்மியாகும். நோட் பண்ணுங்கப்பா. கவர்மெண்ட் டேம் ஃபுல் ஆகிறது இருக்கட்டும்ங்க. உங்க வீட்டு மினி டேம் ஃபுல் ஆகாம இருக்க செண்பகா டேங்கை வாங்கி யூஸ் பண்ணுங்க.